What's up guys, welcome back to our YouTube channel. Hope you guys are doing absolutely fine. So இன்னைக்கு வந்து நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்னு பாத்தீங்கன்னா ஆரே ஃபால்ஸ் போயிட்டு இருக்கோம். So இது வந்து நம்ம வண்டி வாங்குனதுல இருந்து செகண்ட் ட்ரிப். ஃபர்ஸ்ட் ட்ரிப் வந்து பாண்டிச்சேரி போயிட்டு வந்துட்டோம். ஏய் ஆட்டோ. நம்ம ஊர்ல வந்து வண்டி ஓட்டுறதே ரொம்ப பார்த்து ஓட்ட வேண்டியதா இருக்கு. So இது வந்து நம்ம செகண்ட் ட்ரிப் போயிட்டு இருக்கோம். வண்டி வாங்குனதுல இருந்து ஃபர்ஸ்ட் ட்ரிப் வந்து பாண்டிச்சேரி போயிட்டு வந்தோம். அதுல வந்து ரெக்கார்டிங் எதுவும் பண்ணல. ஏன்னா ஃபஸ்ட் ட்ரிப்னால கொஞ்சம் என்ஜாய் பண்ணுறதுக்கு கொஞ்சம் மைண்ட் ஃப்ரீயாக இருக்கும்ல அதனால. ஸோ இனிமேட்டு வரக்கூடிய வீடியோஸ்லாம் வந்து ஒரு ட்ராவலிங் வீடியோஸ் தான் இருக்கும். ஸோ சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சேனல் பண்ணி சப்ஸ்கிரைப், வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட்டில் போய்ட்டு அடுத்தது எங்கே போகணுன்றதை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி ஆகணும். ஆக்சுவலி இது வந்து பிளான்டே கிடையாது, லாஸ்ட் டைமில் தான் பிளானே பண்ணுது. நைட்டு ஒரு ஈவினிங் அதான் நைட்டு ஒரு 7 மணிக்கு சும்மா உட்காந்துருக்கும்போது சண்டே தானே சரி வெளியே போயிட்டு வரலாம் அப்படின்னு சர்ச் பண்ணும்போது ஆரே ஃபால்ஸ் தான் கிட்டே காட்டுச்சு. சண்டே இருக்கிறதுனால டிராஃபிக் வந்து அவ்வளோவா இருக்காது. சிட்டிக்குள்ளே கொஞ்சம் இருக்கும், பட் சிட்டியை விட்டு நம்ம வெளியில் போனதுக்கப்புறம் ரோடு ஃப்ரீயாக இருக்கணும்னு நம்பலாம். அது மட்டும் இல்லை, நம்ம வந்து டோல் ரூட் எடுக்கல. டோல் ரூட் எடுக்காமல் ஒரு உள்ளேருந்து ஒரு ரூட் போகுது. அந்த ரூட் வந்து சீனிக்காக இருக்குன்னு நம்புகிறேன். ஸோ அந்த ரூட் உங்களுக்கு தேவைப்பட்டதுனா நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே அந்த ரூட்டோடைய இது போட்டுறேன், லிங்க் போட்டுறேன். யூ கேஸ் கேன் செக் இட் அவுட். So come ahead with us to this journey. Number ella we'll show you that place. You can also go with your family. Unga family kuda ninglo idu one day trip plan panni polam. It's going to be really beautiful. So let's go. ஸோ காலையில் வந்து விடிய காலையில் கிளம்புனதுனால நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட் பண்ணவே இல்லை. ஸோ அந்த வேலையை பண்ணிக்கலான்னு ஒரு பிளான் பண்ணி கிளம்பிட்டோம். நீங்கள் வந்து இந்த இடத்துக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து லஞ்ச் கட்டிட்டு போங்க. ஏன்னா ஆந்திரா பக்கம் நான் பார்த்த ரிவ்யூஸ் பொறுத்த வரைக்கும் சரௌண்டிங்கில் வந்து எந்த ஒரு ரெஸ்டாரண்ட்டோ எந்த ஒரு ஹோட்டலும் இல்லை. இருக்கும், பட் ரொம்ப ஸ்பைஸியாக இருக்கும். நம்மளுக்கு ஸ்பைசி பிடிக்கும்னா போகலாம். பட் நம்ம வந்து வீட்டிலேருந்து சமைச்சு கிளம்பிட்டோம். புளியோதரையும் சிப்ஸும் வாங்கிட்டோம். ஏன்னா ஸோ ஒரு ஸ்விம்மிங் போட்டு புளியோதரை போட்டால் தான் நல்லாயிருக்கும்னு சொல்லி ரெடி பண்ணியாச்சு. ஸோ நம்ம ஒரு வண்டியிலே தான் போகிறது த பிளான். மை சிஸ்டர், ஹர் ஹஸ்பண்ட், நம்ம வி ஹேட் டு டேக் 2 cars. பின்னாடி இன்னொன்று கார் வந்துட்டு இருக்கு. நம்ம காரில் எல்லாம் லோட்ஸ் எடுத்துக்கிட்டோம். ஸோ வி ஹாவ் டு டேக் சம் ஃபுட், வாட்டர். என்னோட பேபிக்காகையும் ஐ ஹேட் டு டேக் சம் டாட்லர்ஸ் கூட போகிறீங்களா கண்டிப்பாக யூ ஹேவ் டு டேக் த ஸ்நாக்ஸ், மேக் சம் ஃபுட் ஃபார் தெம். அவங்க அங்கே போய் சாப்பிட மாட்டாங்க, ட்ராவலிங்கில் பேபிஸ்லாம் சாப்பிட மாட்டாங்க. ஸோ யூ ஹேவ் டு டேக் சம் குட் அமௌண்ட் ஆஃப் ஃபுட் ஃபார் தெம், நியூட்ரிஷியஸ் ஃபுட். சரியா? நம்ம கரண்ட்லி இந்த பிளேஸ்க்கு வந்து ஸ்டாப் பண்ணியிருக்கோம். நம்ம ஆல்ரெடி பாண்டிச்சேரி போகும்போது we had food here. அத பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கலாம். மில்லட்ஸ் நல்லா தான் இருந்தது. பண்ணிக்கலாம் ஃபுட் கிடைக்குதா இல்லையா போய் கேட்டுட்டு வராங்க. ஐ திங்க் நீங்க வண்டியில இறங்க, நான் போயிட்டு சரி பிரேக்ஃபாஸ்ட் இருக்கா பார்த்துட்டு வரேன். சரி சரி, அதுக்கப்புறம் இறங்குவோம். இந்த கடையில் பிரேக்ஃபாஸ்ட் இல்லை. வேற கடை தான் இப்போ தேடணும். காலையில் நம்ம சிட்டியை விட்டு வெளியே போனாலே கொஞ்சம் ரெஸ்டாரண்ட்ஸ் கிடைக்குது கம்மி. பஞ்சாபி தாபா இருக்குது, ஆனால் பிரேக்ஃபாஸ்ட் கிடைக்காது. ஸோ வாங்க நம்ம வந்து கால் பண்ணி சொல்லிடுங்க அவங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் இல்லை அப்படின்னு. நம்ம வேறு ஹோட்டல்லாம் தேடி ஆகணும். நம்ம சிஸ்டரோட வண்டி இங்கே நிற்குது, வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. நீங்கள் இஃப் யூ டேக்கிங் ஓல்ட் பீப்புள் வித் யூ லைக் யுவர் பேரண்ட்ஸ், மதர் இன் லா, எனிதிங் எல்ஸ், அவங்களுக்கும் கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்க. சரியா? லைக் அவங்களுக்கு மெடிசன்ஸ் இருக்கும், தே ஹாவ் டு ஈட் ஆன் டைம், அதெல்லாம் இருக்கும். ஸோ அது எல்லாம் நீங்கள் சார்ட் அவுட் பண்ணிட்டு தான் வெளியில் போகணும். கரெக்டாக? நம்ம வந்து எப்படி வேணால் சாப்பிட்டுக்கலாம், நம்ம வந்து சாப்பிடாம போயிடலாம். நம்மளுக்கு வந்து பழகிருச்சு. அவங்களுக்கு வந்து அப்படி இல்லை, மெடிசன் சாப்பிடணும் அதெல்லாம் இருக்குல்ல. அதெல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம அடுத்த என்ஜாய்மெண்ட். எவ்வளோ தேடினதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் கண்ணில் பட்டிருக்கு. தேடணும். So we got this place. அங்க வந்து சோறு இருக்குமா இல்லையான்னு தெரியல, போய் தான் பார்க்கணும். சோறு தான் ஃபர்ஸ்ட் முக்கியம் நமக்கு. வாங்க போயிட்டு சோறு சாப்பிடலாம். சோறு தான் முக்கியம் இல்லை, ஃபர்ஸ்ட் சோறு, அதுக்கப்புறம் தான் வேலை. பை உங்களுக்கு எங்களுக்கு சோறு கொடுத்தா போதும், ஏதாச்சும் ஒரு வாய் சாப்பிட்டுட்டு கிளம்புவேன். நெக்ஸ்ட் ட்ரிப்பு. தமிழ் என்ன சொல்றது? बस बोले कोई की सौरू कड़िकलियापा नो वे இங்கேயோ சோறு கிடைக்கல. அடுத்தது ஒரு 2 கிலோமீட்டர் தாண்டி இன்னொரு ஹோட்டல் இருக்கான், அங்கே போய் செக் பண்ணி பார்ப்போம்.
இங்கே ஃபுட்டே கிடைக்கலப்பா, என்ன பண்ணுறதே புரியல. ஆமாப்பா, நம்மளுக்கு கிடச்சிடுச்சுப்பா அட்லாஸ்ட். இந்த A to B ஸ்டார் பிரியாணியும் இருக்குது, A to Bயும் இருக்குது. சரி, இது வந்து எங்கள் அப்பா. நீங்கள் ஆல்ரெடி என்னோட பிக்சர் ஃபேமிலியில் பார்த்துருப்பீங்க, 2 மில்லியன் கப்பல். ஜூம் பண்ணிக்காதீங்க. ஹலோ ப்ரோ, அப்பா. ஹாய். இது வந்து என் பிரதர் இல்லா. ஹாய். இது வந்து அவங்களோட பியூட்டிஃபுல் வைஃப், மை சிஸ்டர். Yay. Hi. Hi बोलो. Hi. अम्मी, इन्होंने कहा कौन बोले सा मॉम, beautiful mom. Hi बोलो अम्मी. Hi. मायरा भी हाय बोलना. मेरा सोलो फ्रेंड. हाँ पे रख लो. நம்ம சாப்பிட்டு கிளம்பிருக்கோம். அண்ட் த ஃபுட் வாஸ் நாட் தட் குட். ஹைவேலலாம் ஃபுட்டு யூ கான்ட் எக்ஸ்பெக்ட் இட் டு பி தட் குட் இல்லை. சரியா? கரெக்ட். வந்து ஆனந்த பவன் நினச்சிட்டு போனோம். ஆனந்த பவன் தான், பட் அங்கே சாப்பாடு பார்த்தீங்கன்னா அவ்வளோவா சரியில்லை. இட்லி வந்து சாப்பிட்டவங்க வந்து இட்லி புளிப்பாக இருக்குது அப்படின்னாங்க. கெட்டு போன மாவில் பண்ணாங்களா இல்லை புளிச்ச போன மாவில் பண்ணாங்களா தெரியல. ஆனால் தோசை ஓகே தான், பட் பூரி வந்து வைப் சாப்பிட்டாங்க. டீயும் கொஞ்சம் கசப்பாக இருக்கு. டீ வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக போட்டாங்க போல, பால் இல்லையே ஒன்றும் தெரியல, வெறும் டிகாஷன் போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நாட் சாட்டிஸ்ஃபைட். நோ, இந்த மாதிரி இடத்துக்குலாம் வரும்போது சிட்டிலேயே பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு வந்துடுங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நீங்களும் இதெல்லாம் லைக் இந்த vlogல நம்ம என்னென்ன சொல்கிறோம், ப்ளீஸ் டேக் சார்ஜ் ஆஃப் இட், திங்க் அண்ட் டூ இட் பிஃபோர் யூ டூ எனி திங் இன் லைஃப். சரியா? கரெக்ட் தானே? ஆமாம் ஆமாம், நீங்கள் சொல்ல கரெக்ட் தான். நிஜமாக சொல்கிறேன், திஸ் ஏரியா இஸ் so குட். வாட் இஸ் யோர் வியூ ஹஸ்பண்ட்? லைக் எப்படி இருக்கு இது? எப்படி இருக்கு பிளேஸ்? போகிற இடம் நல்லா தான் இருக்குது, ஆனால் ரோடு தான் சரியில்லை. நோட்டீஸ் இல்லை, பட் வாட் அபவுட் த சீனரி? சீன்லாம் அல்டிமேட்டாக இருக்குது, செம்மையாக இருக்குல்ல? பார்த்து போங்க ஐயா. ஃபுல் க்ரீனரி தான், ஃபுல் ஃபார்மிங் பண்ணுவாங்கல்ல, ஃபுல் ஃபார்மிங் தான் இருக்குது இந்த பக்கம் சுற்றி பற்றி. இப்போ நம்ம இங்கே ஸ்டாப்ட் ஹியர் இளநீர் குடிக்கிறதுக்கு and some sugarcane juice. Hi. Who is this? Hey. Myra. Hello baby. क्या बल्ला को दे डाले? Myra, भाई को उठा लो उसे. हाँ अंदर रखो. Hi बोलो. Hi. Hi. எப்படி இருக்கீங்க மாஹிரா? कैसे ही तुम्हें? अच्छे ही? Happy. Happy. Oh, you're very happy. Oh, कुटू. Happy. What happy? ये देखो माइक में बात करो. Hello बोलो यहाँ. Hello. Hi. Hi. How are you? बोलो. Mia. No, it's not Mia. It's Mike. That's Mike, baby. It's not Mia. It's Mike. Nana बोलो. Nana. Nani. Nani. Abba. Blah abba blah. Abba. Blah abba blah. Abba blah. Happy. Happy. Two face. Cutie potato. Bye बोलो. Bye. நம்ம வந்துட்டோம், கிட்ட வந்துட்டோம். मैप देखो बराबर ना, या करेक्ट only. स्ट्रेट ना, ऐसा ना, Straight. वैसा नहीं ना, वैसा रास्ता दिखाया ऊपर देखो. See, it's correct. 11 minutes. Straight जाके right. Okay. ரெண்டு ஹவர் 2.5 hours ட்ராவல் பண்ணி வந்ததுக்கப்புறம் ஆல்மோஸ்ட் ரீச் ஆக போகிறோம். இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் போயிட்டு அங்கே போய் காமிக்கிறோம். ஃபஸ்ட்டு வண்டியை விட்டு இறங்கின உடனே ஃபினிஷப் ஆகணும்.
அதுக்கப்புறம் தான் மேலே ஏறணும். இதுதான் அந்த மலை நினைக்கிறதுல ஆரே ஃபால்ஸ் மலை. So beautiful, baby. Head north on Kalavasti Mithikandiga. 3 days later. பார்த்த ஃபுட்டேஜ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து மெமரி கார்டு 1. ஸோ இன்னொரு மெமரி கார்டு போட்டு எல்லாம் பக்காவாக ரெக்கார்டிங் பண்ணிவிடும். வீட்டுக்கு வந்து போட்டு சிஸ்டமில் பார்க்கும்போது மெமரி கார்டு கரெக்டாக போச்சு. ரிட்ரைவ் பண்ணுறதுக்கு we waited for 3-4 days. We didn't back it up. நான் வந்து நிறைய அப்ளிகேஷன்ஸ்லாம் போட்டு ட்ரை பண்ணேன். யூடியூப்பில் நிறையா வீடியோஸ் பார்த்தேன் எப்படி கரெக்டான மெமரி கார்டை வந்து நம்ம ரிகவரி பண்ணலான்னு ட்ரையும் பண்ணி பார்த்தேன். பட் வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை. ஸோ நீங்கள் பார்த்த வரைக்கும் we went to that cutting, right? அப்புறமா what comes is the entrance part. அங்கே வந்து டிக்கெட் லைக் for per person 50 rupees. டிஜிட்டல் கேமரா எடுத்து போனீங்கன்னா 500 and parking கார் பார்க்கிங் வந்து 300. ஸோ நீங்கள் உங்கள் பட்ஜெட்லாம் பிளான் பண்ணி தான் போகணும். லைக் இஃப் யூ டேக்கிங் too many cars ஒரு காருக்கே 300. பட் கார் பார்க்கிங் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அது ரொம்ப அதிகம்னு நினைக்கிறேன். Yeah, it's too much. 100-150 வச்சிருந்தாலும் பரவாயில்ல, 300 வந்து ரொம்ப அதிகமாக தெரிஞ்சுது. அது வேற இல்லாமல் அதுக்கப்புறம் வந்து ஒரு 2 கிலோமீட்டர் கிட்ட இருக்கும், 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் வந்து ஃபுல்லாக ஆஃப் ரோடே கிடையாது. ஃபுல்லாக வந்து அந்த என்ன சொல்கிறது ஃபுல் ஆஃப் ரோடிங் 3 kilometers max. ஓகே, ஸோ அந்த ஆஃப் ரோட் பேட்ச் தாண்டினதுக்கப்புறம் we went inside and டிக்கெட்லாம் புக் பண்ணி உள்ளே போயிட்டோம். த பார்க்கிங் ஏரியா வாஸ் ஹியூஜ், ரொம்ப பெருசாக இருந்ததுல. பார்க்கிங் ரொம்ப பெருசாக இருந்தது. பட் ஷெட்டு வந்து கம்மியாக தான் இருந்தது. ஒரு 15-20 கார் நிற்கும் ஷெட்டு கீழே. மற்ற கார்லாம் வந்து ஓப்பன் ஏரியா தான். அந்த மாதிரி தான் வந்து பார்க்கிங் பண்ணியிருக்காங்க. பாத்ரூம்லாம் அங்கே க்ளீனாக இருந்தது. லேடிஸ் டாய்லெட் அண்ட் ஈவன் ஃபார் ஜென்ஸ் இட் வாஸ் வெரி க்ளீன். அது மட்டும் இல்லாமல் அங்கே ட்ரெஸ்ஸிங் ரூம் கூட இருந்தது. ஆமாம். அண்ட் ஆஃப்டர் தட் ஒன்லி அங்கே அந்த ஆரி ஃபால்ஸ்க்கு போகிறதுக்கு யூ ஹேவ் டு கீப் வாக்கிங். இட்ஸ் மேஜர்லி ட்ரெக்கிங் கைஸ். ட்ரெக் எல்லாம் யாருக்கு ட்ரெக்கிங் ரொம்ப பிடிக்கும் they can go there and others can also if you want to try something new அவங்கள ட்ரை பண்ணலாம். I'll show you the map of it. ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ்லேயே வந்து கார் பார்க்கிங் பண்ணதுக்கப்புறம் வாஷ்ரூம் பீஷ்ரூம் போயிட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேப் போட்டிருக்காங்க. நம்ம வந்து இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தெரியலனா நான் வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் போட்டுறேன் வீடியோவில். ஸோ டிக்கெட் வாங்கின ஏரியாவிலேருந்து 2 கிலோமீட்டர்ஸ் ஆஃப் ரோடிங் பேட்ச். அதுக்கப்புறம் வந்து வண்டி பார்க் பண்ணதுக்கப்புறம் ட்ரெஸ் சேஞ்சிங் ரூம் இருக்குது, வாஷ்ரூம் இருக்குது, குடிக்கிற தண்ணி இருக்குது. and then trekking path ஸ்டார்ட் ஆகுது. ட்ரெக் பண்ணி you have to keep going inside. அங்கே வந்து 3 major falls இருக்குது. ஒரு மினி ஃபால் and then there's a temple fall. அப்புறமா there's one first fall, another one more fall is there inside. second waterfallனு சொல்லி இருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் டெம்பிள் ஃபால்ஸ்க்கு போகணுன்னா நீங்கள் வந்து 1.2 கிலோமீட்டர்ஸ் நடக்கணும். ஸோ பார்க்கிங்லேருந்து 1.2 கிலோமீட்டர்ஸ்ன்றது வந்து கொஞ்சம் அந்த கேட்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் வந்து நடந்து போகிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதுவும் குழந்தைங்களை வச்சுட்டு போகிறது வந்து நான் சஜஸ்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா ஒரு பக்கம் பேக்கை கேரி பண்ணணும், இன்னொரு பக்கம் வந்து குழந்தைய கேரி பண்ணணும். அது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. பட் நீங்கள் ஃபுட் கூட உள்ள எடுத்து போகலாம். பட் டோன்ட் லிட்டர் த பிளேஸ் ப்ளீஸ். மெனி பீப்புள் லிட்டர் பண்ணாங்க. பேபிஸோட பேம்பர்ஸ் அண்ட் ஆல் தோஸ் திங்ஸ் லிட்டர் பண்ணாங்க. டோன்ட் டேக் if you're taking food please don't litter the place. வாட்டர் பாட்டில்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தண்ணியில் தூக்கி போட்டு வச்சுருக்காங்க. ஒரு நேச்சரை வந்து டெஸ்ட்ராய் பண்ணக்கூடாது. சுற்றி பார்க்க போகணுன்னா சுற்றி பார்க்கணும், என்ஜாய் பண்ண வந்துடணும். ஸ்மெல்லி லிட்டர் பண்ணாமல் நம்ம ஒழுங்காக பார்த்துக்கிட்டா நம்மளுக்கு அப்புறம் வர ஜென்ரேஷனும் வந்து அது பார்க்கறதுக்கு ஒரு நல்ல இதுவாக இருக்கும்ல. ஸோ 1.2 கிலோமீட்டர்ஸ் கழிச்சு வந்து ஃபர்ஸ்ட் டெம்பிள் ஃபால் வரும். டெம்பிள் ஃபால்ன்றது வந்து அங்கே ஒரு சின்னதாக ஒரு வாட்டர் ஃபாலு. அங்கேயே பார்த்தீங்கன்னா ஒரு டெம்பிள் இருக்குது. ஆனால் எந்த டெம்பிள்னு எங்களுக்கு தெரியல. அதுக்கப்புறம் வந்து அங்கேருந்து இன்னொரு 1.1 கிலோமீட்டர் நடந்து போகணும் ஆரே ஃபர்ஸ்ட் வாட்டர் ஃபாலுக்கு. அந்த வாட்டர் ஃபால் தான் நம்ம போக முடிஞ்சுது. ஏன்னா டைமிங் வந்து 3 o'clock க்ளோசிங் டைம் கொடுத்தாங்க. 3:30 க்ளோசிங் டைம். அண்ட் ஆஃப்டர் தட் 400 meters அப்புறமா இன்னொன்று வாட்டர் ஃபால். அண்ட் திருப்பி இன்னும் மேலே பெருசாக இருக்குது, அது க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அது 1 o'clock க்ளோஸ் ஆகிடும். நம்ம அந்த செகண்ட் வாட்டர் ஃபால் தான் யூஸ் பண்ணோம். இட் வாஸ் வெரி நைஸ். மை பேபி என்ஜாய்ட் இட். நம்மளும் என்ஜாய் பண்ணோம். ஃபிஷ்ஷஸ் கேட்ச் பண்ணோம். அங்கே வந்து நம்ம ரொம்ப வீடியோஸ் கிளிப் ஷூட் பண்ணல. ஏன்னா
water place, right? நான் கேமரா குழந்தைய வச்சுட்டு கேமரா கேரி பண்ண முடியல. மொபைலில் வந்து ஷூட் பண்ணியிருக்கோம் ஒரு சில வீடியோஸு. பட் கேமராவில் நம்ம வந்து நிறையா ஷூட் பண்ணியிருக்கோம். நம்ம ட்ரெக்கிங் பண்ணதெல்லாம் அது வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி கார்டு கரெக்டானதுனால மொத்தமாக போயிடுச்சு. அதை ஒன்றும் ரிகவரி பண்ண முடியல. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பேக் பண்ணிக்கோங்க. மொபைலில் எடுத்த ஒரு சில வீடியோஸ் வந்து நான் இதுக்கப்புறம் வந்து போடுறேன், பாருங்கள். स्कूल से जाते नहीं स्कूल से कैंपस जाते नहीं वो बोलते हैं इसे वही கொஞ்சம் குறுக்கலா இருக்கு மணி போங்க. சம்மதிக்கோ இங்கே பரவாயில்லை. चलेंगे नहीं ऊपर जाएंगे वेट खड़े नहीं यहाँ जाते बोलो. சுற்றி புற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல் காடு தான். அல்டிமேட் ட்ரெக்கிங் போயிட்டுருக்கு. ட்ரெக்கிங்காக ஷூ இல்லாமல் காலையில் ஸ்லிப்பர் போட்டு வந்திருக்கேன். ஸ்லிப்பர் காமிங்க ப்ளீஸ். ஸ்லிப்பர் பாருங்க ஃபுல்லாக வெயிட் ஆயிடுச்சு. லெட்ஸ் கோ. ஃபுல் மண்ணு, ஃபுல் ட்ரெக்கிங் தான். So far so good. So far so good. Oh God. सरकारी कर लेते नहीं हां ऑफ करिए अभी जो ऑफ करिए कहाँ उधर थी देखो पानी को देखो मायरा क्या मोड़ दे रही सिनेमैटिक सुपर सा 22 बस है तो गाड़ी की बिजलियां लाइट से ना तो रोज बंद सब बारिश घरे ज्यादा सुपर ना अभी जरा இது வரைக்கும் வந்து நீங்கள் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். We hope you like the video. Please do support, subscribe, like பண்ணுங்க, share பண்ணுங்க, bell icon கண்டிப்பா நோட்டிஃபிகேஷன்ல பிரஸ் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்து எங்கே போகணுன்றதை நீங்கள் வந்து சஜஸ்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக நம்ம வந்து கண்டிப்பாக வந்து அந்த இடத்துக்கு விசிட் பண்ண ட்ரை பண்ணுவோம். ஸோ வீக்லி வந்து 2 வீடியோஸ் போஸ்ட் பண்ணலான்னு இருக்கோம். ஏன்னா எனக்கு வந்து 5 days ஆஃபீஸ் இருக்குது. அது இல்லாமல் குழந்தைய பார்த்துக்கணும் வீட்டில். Wait, we have one more family member added to our family. நான் வந்து I'll show you 1 minute. மாயரா ஆக்சுவலி நீங்கள் இன்ஸ்டாகிராமில் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். இது நம்மளோட பேபி கேட் மீமி. ஹாய் சொல்லு மீமி. மிமி ஏ மிமி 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 மீமி அதான் ஸ்லீப்பிங். மிமி வந்தோடனே பொண்ணு பார்த்தீங்கன்னா ஓடி வந்துட்டா, மொபைல் தூக்கி அடிச்சிட்டா. மாயரா மிமி ஜுஜு கல எதிரோ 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 ஃபோன் டாபா ஃபோன் டாதுரா ஃபோன் டாதுரா. என் பொண்ணு பார்த்தீங்கன்னா சரியான வாள். பூனையை தூங்க விடுறதில்ல, தூங்குற பூனையை வந்து அடித்து எழுப்புறது எல்லாம் கரெக்டாக என் பொண்ணு பண்ணிட்டு இருக்கா. மாயரா எதிரோ ஹாய் போல எதிரோ சரி பாய் போல எதிரோ बाय बोलो बाय बोलो बाय बोलो अंदर बाय बोलो बाय बोलो बाय बोलो बाय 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 बोलो उठो उठो बाय बोलो बाय बाय टाटा. நம்ம வந்து அடுத்த வீடியோல சந்திப்போம் guys. See you, take care, bye. Bye bye.